ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இடியாப்பம் முட்டை போட்டு முட்டை பிரட்டல். அதாவது இடியாப்பத்தில் முட்டை போட்டு செய்வாங்க. ஒரு திடீர் பசி, அதாவது ரொம்ப நம்ம இதுவாக இருக்கும் இல்லையா, ரொம்ப பசியாக இருக்கும், சட்டுன்னு ஏதாவது செய்யணும் அப்படின்னா கூட நம்ம வந்து இடியாப்பம் இருந்தால், வீட்டில் இடியாப்பம் இருந்துச்சுன்னா நம்ம முட்டை போட்டு கிண்டி கூட சாப்பிட்லாம். இப்போ நான் இதில் வந்து எண்ணெய் ஊற்றி 2 வெங்காயம், பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி, இப்போ ஒரு 4 பச்சை மிளகாயும் எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, கொத்தமல்லி, புதினா பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து 5 இடியாப்பத்துக்கு 2 முட்டைன்ற கணக்கில் நான் போடுறது. இப்போ இதில் வந்து 7 முட்டை இருக்குது. நான் வந்து ஒரு 15 இடியாப்பத்துக்கு இதை நான் செய்ய போகிறேன். 7 முட்டை இருக்குது. இது நம்ம வந்து மஞ்சத்தூள், உப்பு போட்டு நல்லா அடித்து வச்சுக்கணும், பீட் பண்ணி வச்சுட்டு நான் வச்சுக்கலாம். ரெடியாக வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் அதில் கலந்துக்கணும். நான் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு இது நல்லா ஸ்பூனால் நல்லா பீட் பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து நம்ம வந்து இப்போ இந்த தக்காளி, கொத்தமல்லி, புதினா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு சிம்பிளான ஒரு முட்டை போட்ட இடியாப்பம். நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இதில் ஒரு 15 இடியாப்பம் இருக்குது. இடியாப்பம் வந்து நாங்கள் வெளியில் வாங்கினதா, வீட்டில் அவிச்சது கிடையாது. இப்போ இதை நம்ம வந்து சும்மா அப்படி பிச்சு போட்டுக்கலாம். இப்படி பிச்சு போட்டுக்கலாம். ஈவினிங் நம்ம சாப்பிட்றதுக்கு, பசியாக இருந்தால் சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப ஒரு நல்ல இதுவாக இருக்கும். டின்னருக்கும் சாப்பிட்டுக்கலாம், ஈவினிங் பசி சின்ன பசிக்கும் சாப்பிட்டுக்கலாம். இப்போ நாம் கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதும். இஞ்சி பூண்டு போட்டோன்னே சும்மா பிரியாணி ஸ்மெல் மாதிரி வருது இல்லை? அப்புறமா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் கறிப்பொடி, கறி பொடின்னு சொல்லுவோம். அதாவது சுக்கா கறி பண்ணுறதுக்கெலாம் அந்த பொடி அது. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு இப்போ நம்ம வந்து முட்டையை இதில் கலந்து கொத்தி விட்டுக்கலாம். இந்த எண்ணெயெலாம் நான் வந்து இப்படி பண்ணோன்னே நடுவில் அந்த எண்ணெய் வந்து நிற்கிது. இந்த எண்ணெயில் தான் நம்ம இந்த முட்டையை இப்போ நம்ம ஊற்ற போகிறோம். கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறமா நம்ம வந்து இது பண்ணி விட்டுக்கலாம், உதிர்த்து விட்டுக்கலாம். போதும். இப்போ நான் வந்து அதை அப்படியே கொஞ்சம் இது பண்ணிகிட்டே இருக்கேன். பண்ண நல்லா கிளற உங்களுக்கு எதெல்லாம் முட்டை அப்படியே எதெல்லாம் வரும், அப்புறம் அப்படியே ட்ரை ஆகிடும். இந்த மாதிரி இப்படி எதெல்லாம் வரும் பிரியும், அப்புறம் இருக்க ட்ரை ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த மாதிரி உதிர்ந்து வந்துருச்சு முட்டை. நம்ம இப்போ வந்து இந்த நேரம் தான் நம்ம வந்து இடியாப்பத்தை அதில் போட்டு நல்லா நம்ம கிண்டிக்க பரட்டி விட்டுக்கலாம். இடியாப்பத்தை போடுறேன். எடுத்துருக்கேன். இதை பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா முட்டையோடு இந்த இடியாப்பத்தை இந்த அளவுக்கு நல்லா கிண்டி நம்ம இறக்கிக்கணும். இதுக்கு நமக்கு எதுவுமே தொட்டுக்க தேவையே இல்லை. அழகாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஸ்பூன் போட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதுலேயே நம்ம வந்து சிக்கன் இருந்தால் சேர்த்துக்கலாம், கறி இருந்தாலும் சேர்த்துக்கலாம், இறால் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அது ஏதாவது கிரேவி பண்ணி நீங்கள் வச்சுருந்தது மிச்சம் அந்த மாதிரி இருந்தால் கூட நீங்கள் இந்த இடியாப்பத்தில் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக சுவையாக இருக்கும். மிச்சம் மீதி காட்டி இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கம்மா மாமி. இடியாப்பம் பிரியாணி சூப்பர்.